மருந்து கலந்து குடுத்தா அது விஷமாகுமா? இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்கிற வதந்தி தான் இது. உண்மையில அப்படி கலந்து குடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. அதாவது உயிர பறிக்காது. அது தவிர அது வயிற்றோட்டமோ, இல்ல மற்ற உபாதைகளோ வேணா ஏற்படுத்தலாம். ஆனா அந்த மருந்து பால்ல கலந்து குடுக்கறதுனால, என்ன மருந்து குடுக்குறீங்களோ அதுக்கான யூஸ் அதுல இருக்கவே இருக்காது. அந்த எஃபெக்ட்டே இருக்காது. ஏன்னா பால்ல வந்து புரோட்டீன், மத்த விட்டமின்ஸ்லாம் இருக்கு. அப்போ நீங்க இந்த மருந்து சேர்த்து அதில கலந்து குடுக்குறப்போ, அதோட வேல்யூ வந்து பால் ரொம்பவே குறைச்சிரும். அதனால பால்ல இருக்கிற அந்த சத்துக்கள் மட்டும் தான் உடம்பால உறிஞ்சுமே தவிர, மருந்துல இருக்க சத்துக்கள் எல்லாமே உறிஞ்ச முடியாம கழிவுகள்ல அப்படியே போயிடும். பால்ல இப்படி மருந்து கலந்து குடுக்கறது வந்து எந்த ஒரு பயனுமே இல்ல. அதாவது இருமலோ, காய்ச்சலோ சரியே ஆகாது. அது தவிர வேற பக்க விளைவுகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா அது உயிர போகுற அளவுக்கு இருக்காது. வயிற்றோட்டம் இருக்கலாம், வயிற்று வலி இருக்கலாம். ஆனா பால்ல கலந்து குடுக்கறது கண்டிப்பா விஷம் இல்ல, பாய்சன் இல்லவே இல்ல. ஆனா அது உடம்புக்கு எந்த ஒரு கேடையும் விளைவிக்காது, உயிர் போகுற அளவுக்கு. குழந்தைங்களுக்கு குடுக்குற மருந்துல எப்பயுமே இனிப்பு சுவை இருக்கும். அதனால நீங்க தனியாவே அத குடுக்கலாம். அப்பயும் குடுக்குறதுக்கு குழந்தைங்க அடம் பிடிச்சாங்க, குடிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கொஞ்சமா தண்ணி கலந்து கூட குடுக்கலாம். அது தவிர நீங்க வந்து பால்ல கலந்து குடுக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமே இல்ல. ஏன்னா, நான் உங்களுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன். பால் நம்ம குடுக்குறோம். அது கூடவே நம்ம அயர்ன் டேப்லெட்டும் சாப்பிட்டோம்னா, நம்ம உடம்புல அந்த சத்து சேரவே சேராது, கிரகிக்காது. நம்ம செல்கள் அத வந்து எடுத்துக்கவே முடியாது. அது வந்து சுத்த வேஸ்ட். அதனால தான் பிரெக்னன்சி டைம்ல சொல்லுவாங்க, காலையில நீங்க கால்சியம் டேப்லெட் எடுத்தீங்கன்னா, நைட்டு தான் நீங்க வந்து அயர்ன் டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்பனா தான் அந்த 2 சத்துக்களுமே உடம்புல கிடைக்கும். இது வந்து எல்லா விஷயத்திலயுமே பொருந்தும். இதே போல தான் பால்லயும். அதனால பால்ல எந்த ஒரு மருந்தையும் கலந்து குடுக்காதீங்க. தேவைப்பட்டா தண்ணீல கலந்து குடுங்க.